சூப்பரா இருக்கா? உங்க கிட்ஸும் சும்மா நூடுல்ஸ் பாஸ்தானே கேட்டுட்டே இருக்காங்களா? அப்போ இந்த ஒரு சீக்ரெட் பாஸ்தா ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இது ஒரு வெஜிடபிள்ல பண்ண பாஸ்தான்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஹலோ கைஸ், zucchini பாஸ்தா ரெடி பண்ணலாமா? எப்போமாவது கடைக்கு போகும்போது இந்த zucchini பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கிருங்க. zucchiniயை நல்லா நீளமா பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன்ல 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிட்டு 4 பல் பூண்டு ஃபைனா சாப் பண்ணி வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிட்டு நம்ம பீல் பண்ணி வச்சிருக்க zucchini ஆட் பண்ணிடலாம். கூடவே 1 கப் தண்ணி, அப்புறமா கொஞ்சமா சால்ட்டு, 1 கப் காய்ச்சின பால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் கோதுமை மாவு, அது கூடவே கொஞ்சமா ஆரிகானோ இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு ஹாஃப் தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். zucchini நல்லா வெந்து வந்ததும் உங்கள் குட்டீஸ்க்கு சர்வ் பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் மீ, இந்த பாஸ்தாவோட ஸ்மெல்லும் அதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். யாருமே கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க இது வெஜிடபிளில் செஞ்ச பாஸ்தான்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.